Hi, good morning. So next combo இது ஆஃபர் இல்லை, காம்போ தான். ஸோ 460 இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங், 20 கலர்ஸ் வரும் மிக்சடாக. ஜம்போ, டியாரா, மோஸ் ரோஸ், பர்ஸ்லைன், பிங்க் லாலி, அப்புறம் வந்துட்டு ஸ்வீட்டி, மெஜெண்டா, இது எல்லாமே வரும். ஸோ பிக் கேட்காதீங்க, என்னோடய பழைய வீடியோஸை போய் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். ஸோ அதுலேருந்து தான் நான் தரப்போகிறேன், அதனால் பிக்கு கேட்காதீங்க, பிக்கு நான் தரமாட்டேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸும் இதிலே சொல்லிட்டேன். வித்தின் தமிழ்நாடு 460, 20 கலர்ஸ். அவுட் சைட்னா ரேட் அதிகமாக வரும் ஷிப்பிங்க்கு. அதே மாதிரி இப்போ இங்கே டீட்டெயில்ஸ் சொல்லிவிட்டேன், திரும்பி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து டீட்டெயில்ஸ் கேட்காதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. உங்களுக்கும் டைம் வேஸ்ட், எனக்கும் டைம் வேஸ்ட். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 9092551721. ஈச் கலர் 2 கட்டிங்ஸ் வரும்.